ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். வெல்கம் டு காஃபெமி ரெசிபி. இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிற ரெசிபி என்னென்னா, சிக்கனை வச்சு தான் ஒரு ரெசிபி பண்ண போகிறோம். அதாவது எல்லாத்தோட ஆல் டைம் ஃபேவரட் வந்து சிக்கன் மஞ்சூரியன். அதை தான் நான் உங்களுக்கு எப்படின்னு செஞ்சு காமிக்க போகிறேன். இது வந்து மெயினாக என்னோடய பிரதர்ஸோட ஃபேவரெட்டு. ஸோ வந்து இதை நான் உங்களுக்கு செஞ்சு காட்ட போகிறேன். அதுக்கு நான் 1 கிலோ அளவுக்கு சிக்கன் எடுத்திருக்கேன். நீங்கள் போன் உள்ளதாகவும் எடுத்துக்கலாம், இல்லை போன்லெஸ்ஸாகவும் எடுத்துக்கலாம். நான் போனோடு தான் எடுத்திருக்கேன். அதை ஒரு மிக்சிங் பவுலில் போட்டுக்கோங்க. தென் வந்து இப்போ இதை மேரினேட் பண்ணி வச்சிடலாம். ஃபஸ்ட்டு நம்ம அதுக்கு 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பேஸ்ட்டும் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பூண்டு பேஸ்ட்டும் சேர்த்திக்கலாம். சேர்த்திட்டு நெக்ஸ்ட் இதில் தேவைக்கு தகுந்த மாதிரி சால்ட்டு சேர்த்திக்கலாம். ரொம்ப ஈஸி தான் இது பண்ணுறது. நான் வந்து ஒரு 1.5 டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்திக்கிறேன். தென் கார்ன்ஃப்ளவர் பவுடர் இருக்குது இல்லையா, கார்ன்ஃப்ளவர் பவுடரை நான் வந்து ஒரு 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்திக்கிறேன். சிக்கனை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ஒரு கொலண்டரில் போட்டு ட்ரை ஆக்கி வச்சுருங்க. தண்ணியெல்லாம் நல்லா இறங்கிட்டு வெறும் நல்லா கொஞ்சம் ட்ரையான சிக்கனாக இருந்தால் தான் இதுக்கு செய்கிறதுக்கு உங்களுக்கு பர்ஃபெக்டாக வரும். தென் வந்து பெப்பர் பவுடர் இருக்குது இல்லையா, பெப்பர் வந்து ஒரு 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்திக்கோங்க. சேர்த்திட்டு இதில் ஒரு முட்டையை உடச்சி விட்டுறலாம். மொத்த மேரினேஷனே அவ்வளோதான். இதில் உடச்சி விட்டுட்டு இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சிட வேண்டியது தான். மிக்ஸ் பண்ணிவிட்டு காமிக்கிறேன். பாருங்கள், இது எந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுட்டேன். இது ஒரு 15 மினிட்ஸ் மட்டும் ஊறட்டும். ரொம்ப நேரம் ஊறணும்ல அவசியம் இல்லை. இல்லை டைம் இல்லைன்னா நீங்கள் இன்ஸ்டண்ட்டாக கூட அப்போவே பொரிச்சிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ இதை ஒரு சைடு வச்சிடலாம். நெக்ஸ்ட்டு இந்த மாதிரி இப்போ ஒரு சாப்பர் வந்து நார்மலாக எல்லாத்து வீட்லேயுமே இருக்குது. ஸோ நான் இந்த சாப்பரை யூஸ் பண்ணிக்கிறேன். 5 பச்சை மிளகாவை சேர்த்திக்கிறேன். தென் வந்து 2 முழு பூண்டு, நல்லா பெரிய பூண்டுன்றங்காட்டி நான் 2 முழு பூண்டு எடுத்திருக்கேன். சப்போஸ் நீங்கள் எடுக்கிறது சின்ன சைஸ் பூண்டாக இருந்தால் 3 முழு பூண்டு எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு இப்போ இதையும் உள்ளே சேர்த்திக்கிறேன். சேர்த்திட்டு நல்லா இதை இப்படி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. நல்லா பொடிசாக கட் பண்ணும். இதுதான் இது கொடுக்க போகிற ஃப்ளேவரு. ஏன்னா வந்து இது நம்ம இப்போ மட்டும்தான் இஞ்சி பேஸ்ட் சேர்த்தணும். இதில் இஞ்சி சேர்த்தக்கூடாது, வணக்கும் போது தக்காளி சேர்க்கக்கூடாது, பின்ன வந்து மிளகாத்தூள் சேர்த்தக்கூடாது. மிளகாத்தூள் இல்லாமல் பெப்பரும் வெறும் இந்த மிளகாவோட காரத்தில் மட்டும்தான் நம்ம செய்ய போகிறோம். இப்போது நல்லா இதை நான் கட் பண்ணிவிட்டு காமிக்கிறேன் உங்களுக்கு. பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா பொடிசாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. உங்கள்கிட்ட இந்த மாதிரி சாப்பர் இல்லைனா நீங்கள் கையில் கூட இந்த அளவுக்கு பொடிசாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ நெக்ஸ்ட் என்ன பண்ணுறதுன்னு காமிக்கிறேன். நெக்ஸ்ட்டு பாருங்கள், நம்ம மேரினேட் பண்ணி வச்சுருக்க சிக்கனை ஃப்ரை பண்ணி எடுத்துடலாம். அதுக்கு நான் ஒரு கேஸ்ட் அயர்ன் பாத்திர ஸ்கில்லெட்டில் கொஞ்சமாக ஆயில் விட்டு வச்சுருக்கேன். அது நல்லா ஹீட் ஆனோடனே நம்ம மேரினேஷன் பண்ணி வச்சுருக்க சிக்கனை ஒன்றா போட்டு நம்ம ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். ஃப்ரை பண்ணி இது எல்லாத்தையும் தனியாக எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம அதுக்கு உண்டான சாஸ் ரெடி பண்ண போகிறோம். இப்போ இது எல்லாத்தையும் போட்டு கொஞ்சம் அடுப்பை வந்து லோ ஃப்ளேம்லேயே வச்சு குக் பண்ணுங்கள். உங்களுக்கு டக்குன்னு மேலே கலர் கொடுத்துரும் நம்ம கார்ன்ஃப்ளவர் சேர்த்திருக்கனால, பட் உள்ளே வேகாது. ஸோ நம்ம கொஞ்சம் சிம்மாக்கி பொறுமையாக குக் பண்ணி எடுங்க. நான் எடுக்கும் போது உங்களுக்கு காமிக்கிறேன். பாருங்கள், இப்போ சிம்லேயே வச்சு நல்லா நான் இதை ஃப்ரை பண்ணி எடுத்துட்டேன். உள்ளெல்லாம் நல்லா வெந்துருச்சு. உங்களுக்கு கலர் சேஞ்ச் ஆனது தெரியுதுன்னு நினைக்கிறேன். பாருங்கள், எந்தளவு கலர் சேஞ்ச் ஆகி வந்திருக்குன்னு. இப்போ இதை நான் வந்து ஒரு பவுலுக்கு மாற்றிடுறேன். இப்போ நெக்ஸ்ட் பேட்சை ஃப்ரை பண்ணிடலாம். அதையும் இதே மாதிரி நான் கொஞ்சம் ஸ்லோ குக் பண்ணி எடுத்துக்கிறேன். நான் எல்லா பேட்சும் இதே மாதிரி ஃப்ரை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் உங்களுக்கு என்ன பண்ணுறதுன்னு காமிக்கிறேன். பாருங்கள், நான் எல்லா சிக்கனையும் அதே மாதிரி ஃப்ரை பண்ணி எடுத்துட்டேன். தென் வந்து ஒரு பேன் வச்சுட்டு அதில் நான் ஏற்கனவே ஃப்ரை பண்ணேன் இல்லையா, அதே ஆயிலை வந்து கொஞ்சம் ஊற்றிருக்கேன். ஒரு 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இருக்கும். நெக்ஸ்ட்டு நம்ம இந்த பூண்டையும் மிளகாவையும் க்ரஷ் பண்ணி வச்சோம் இல்லையா, அதை உள்ளே சேர்த்துக்கலாம். இதுதாங்க இது கொடுக்க போகிற ஃப்ளேவரே. ஸோ எவ்வளோ சேர்த்துனிங்கனாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதிகமாக இருக்கிற அளவுக்கு உங்களுக்கு ஸ்மெல் சூப்பராக இருக்கும். ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். ஒவ்வொருத்தர் வந்து இந்த மஞ்சூரியன் வந்து ஒவ்வொரு மாதிரி ஸ்டைலில் செய்வாங்க. பட் இதுதான் வந்து பர்ஃபெக்டான ஒரிஜினல் ரெசிபி. ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், டிசப்பாயிண்ட்டே ஆக மாட்டீங்க. இப்போ இதை நல்லா இந்த எண்ணெயில் ஃப்ரை பண்ணிக்கணும். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா கோல்டன் ப்ரௌனாக ரோஸ்ட் ஆன உடனே நெக்ஸ்ட்டு நம்ம இதில் 2 பெரிய வெங்காயத்தையும் தென் வந்து 3 குடமிளகாவையும் கட் பண்ணி வச்சுருக்கேன். இந்த மாதிரி க்யூபாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை உள்ளே சேர்த்திக்கோங்க. இதுவும் அந்த ஆயிலில் நல்லா வணங்கணும்னு அவசியம் இல்லை. கொஞ்சம் வந்து நறுக்குன்னு கடிப்படுற மாதிரி இருந்தால் தான், க்ரன்ச்சியாக இருந்தால் தான் இந்த ரெசிபிக்கு நல்லாயிருக்கும். இதில் கொஞ்சம் ஜஸ்ட்டு லைட்டாக நம்ம ஏற்கனவே சிக்கனுக்கு போட்டிருக்கோம். இந்த வெங்காயத்துக்கு தகுந்த அளவுக்கு சால்ட் சேர்த்திக்கோங்க. அப்போ உங்களுக்கு டக்குன்னு குக் ஆயிரும். இப்போது ஒரு 3 to 4 மினிட்ஸ் நல்லா குக் ஆயிடுச்சு. உங்களுக்கு வணங்கினதுக்கப்புறம் நெக்ஸ்ட்டு நம்ம இதில் சாஸெல்லாம் ஆட் பண்ணிடலாம். ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வினிகர், குக்கிங் ஒயிட் வினிகர் சேர்த்திக்கோங்க. ஏன்னா நம்ம இதில் தக்காளி சேர்க்க போகிறதில்ல, ஸோ அதுக்காக வினிகர். தென் டார்க் சோயா சாஸ் வந்து 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்திக்கோங்க. தென் க்ரீன் சில்லி சாஸ் வந்து ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்திக்கோங்க. தென் நம்மளோட ரெட் சில்லி சாஸ் வந்து ஒரு 1.5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்திக்கோங்க.
தென் டொமேட்டோ கெச்சப் இருக்கு இல்லையா, அந்த கெச்சப் வந்து ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்திக்கோங்க. இதுதாங்க இதில் மொத்த தேவையான மசாலாவே. இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுலாம். இது வந்து ஒரு சைனீஸ் டிஷ் இல்லையா, ஸோ வந்து கண்டிப்பாக இதில் சாஸ் இல்லாமல் செய்யவே முடியாது. நான் வழக்கமாக எல்லா ரெசிபிலையுமே இது இல்லைனா இது சேர்த்திக்கோங்க, இது இல்லைனா இது சேர்த்திக்கோங்கன்னு சொல்லுவேன். பட் இதில் சாஸ் இல்லாமல் செய்யலாமாக்கான்னு கேட்பீங்க, பட் செய்யவே முடியாதுங்க, சான்ஸே இல்லை. தென் இந்த புளிப்பு சுவையெல்லாம் பேலன்ஸ் பண்ணுறதுக்காக 1 டீஸ்பூன் அளவுக்கு நம்மளோட நார்மலான ஒயிட் சுகர் சேர்த்திக்கிறேன். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுலாம். மிக்ஸ் பண்ணிவிட்டு இது கொஞ்சம் அந்த சாஸோட பச்சை வாசனையெல்லாம் போகட்டும், கொஞ்சம் ஆயிலில் சாட்டே ஆகட்டும். நெக்ஸ்ட்டு வந்து நம்ம அந்த சிக்கன் மேரினேட் பண்ணி வச்சுருந்தோம் இல்லையா, அந்த பவுலில் எனக்கு கொஞ்சமாக அந்த மேரினேஷன் மசாலா இருக்குது. அதுலேயே நீங்கள் ஒரு 1/4 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்திக்கோங்க. சேர்த்திட்டு 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கார்ன்ஃப்ளவர் போட்டு லைட்டாக மிக்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க. இது கொஞ்சம் வெந்ததுக்கப்புறம் நம்ம இதில் சேர்த்திக்கலாம். இப்போ இந்த சாஸோட பச்சை வாசனை எல்லாம் போய் பாருங்கள், லைட்டாக எண்ணெயெல்லாம் பிரிய ஆரம்பிச்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம இந்த பவுலில் மிக்ஸ் பண்ணி வச்சுருக்க கார்ன்ஃப்ளவர் மிக்சரை சேர்த்திடலாம். இப்போ இதுவும் கொஞ்சம் வணங்கி எண்ணெயெல்லாம் பிரியும் போது உங்களுக்கு நல்ல கலர் கொடுக்கும். சாஸ் உங்களுக்கு ஆயிலில் சாட்டே ஆகும்போது நல்ல கலர் கொடுக்கும். சப்போஸ் நான் வந்து இது ட்ரையாக செய்யணுங்கிறதுக்காக, இந்த அளவுக்கு செமி கிரேவியாக வேணுங்கிறதுக்காக நான் இப்படி ரெடி பண்ணுறேன். சப்போஸ் இல்லை உங்களுக்கு நீங்கள் ஏதாவது ஃப்ரைட் ரைஸு அந்த மாதிரி செஞ்சுட்டு நீங்கள் இதை சைட் டிஷ்ஷாக வச்சு சாப்பிட்றீங்க, உங்களுக்கு கொஞ்சம் கிரேவியாக வேணும்னா இன்னும் நீங்கள் 1 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்திக்கலாம். ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கார்ன்ஃப்ளவரை கூட சேர்த்து மிக்ஸ் பண்ணி இதில் ஊற்றிக்கலாம். அவ்வளோதாங்க டிஃப்ரெண்ட்டு. இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணி கொஞ்சம் இது ஆயில் பிரியட்டும் இதிலேருந்து. இப்போ 2 மினிட்ஸ் வணங்கினோடனையும் நம்ம பொரிச்சு வச்சுருந்தோம் இல்லையா, அந்த சிக்கனை உள்ளே சேர்த்திக்கலாம். ஆக்சுவலி இப்போ 3/4 கிலோ சிக்கன் தாங்க இருக்குது. 1/4 கிலோ குழந்தைங்கள்லாம் வந்து தூக்கிட்டு போயிட்டாங்க. ஃப்ரை பண்ணி வச்சுருக்கும் போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். தென் இந்த கிரேவியில் மிக்ஸ் பண்ணும்போது அல்டிமேட்டாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். இப்போ இதை நல்லா ஒரு மிக்ஸ் கொடுத்து கொஞ்சம் அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. நான் கொஞ்சம் செமி கிரேவியாக கொஞ்சம் ட்ரையாக இருந்தால் போதும்னு தான் செய்கிறேன். வேணும்னா கூட கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணிக்கிட்டால் இன்னுமே கிரேவியாக வரும் உங்களுக்கு. மிக்ஸ் பண்ணி கொஞ்சம் அந்த சாஸ் எல்லாமே உள்ளே நல்லா, உப்பு மட்டும் கொஞ்சம் இதில் கவனமாக சேர்த்திக்கணும். ஏன்னா எல்லா சாஸ்லேயுமே உங்களுக்கு உப்பு இருக்கும். ஸோ வந்து உப்பு மட்டும் கொஞ்சம் கவனமாக சேர்த்திக்கோங்க. இப்போ நல்லா மிக்ஸ் கொடுத்துட்றேன். பாருங்கள், நம்மளோட சிக்கன் மஞ்சூரியன் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. பார்க்கவே எவ்வளோ டெம்ப்ட் ஆகுது பாருங்கள். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நான் இந்த மாதிரி செஞ்சு நிறைய பாராட்டு வாங்கியிருக்கேன். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இதுதான் ஒரிஜினல் மஞ்சூரியன் ரெசிபி, ரெஸ்டாரண்ட் ஸ்டைல். ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ரொம்ப ஃபேவரட்டான ரெசிபியாக உங்களுக்கு மாறும். அதுக்கு நான் கேரண்டி கொடுக்குறேங்க. ரொம்ப சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லி எனக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். என் சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பிடிக்கலனாலும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஏன்னா இன்ஸ்டாவில் ஃபாலோ பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஒரு யம்மியான ரெசிபியில் நான் மாட்டி வந்து உங்களை மீட் பண்ணுறது வரைக்கும் பாய்.